ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம். இது லண்டன் தமிழன் வீட்டுத் தோட்டம் சிறப்பு அறுவடை காட்சிகள். This is an special harvesting day in my home garden in London. இது எனது தளத்தின் மிகவும் நீளமான காணொளி காட்சி. கடைசி வரை பாருங்கள். சுவாரஸ்யமான அறுவடை காட்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. This is the longest video in my channel. Please see the entire video. You will be surprised. இது முழுமையாக கொரோனா லாக்டவுன் காலத்தை பயன்படுத்தி உருவாக்கிய கார்டன். இப்போது எதிர்பார்க்காத அளவுக்கு பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. This garden is absolutely cultivated using the corona lockdown period, but now I get unbelievable benefits. உருளைக்கிழங்கு நிறையவே பயிரிட்டுள்ளேன். இருந்தாலும் இன்று ஒரு சாடியை திறந்து பார்க்கலாம் என்ற எண்ணம். எவ்வளவு கிழங்கு விழுந்திருக்குன்னு திறந்தால் தான் தெரியும். இது எல்லாமே உருளைக்கிழங்கு சாடிகள் தான். இந்த பக்கம் ஓரளவுக்கு விளைச்சல் இருக்கும் போல தெரிகிறது. கிழங்கு வழியாலே தெரிகிறது. விழுக்கும்போது கூட நல்ல பிளப்பாக இருக்கிறது.
கிழங்கு நிறைய விளைந்திருக்குது. ஆனால் இன்னும் முத்தி பெருசாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும். இது சேம்பிளுக்காக தான் திறந்து பார்த்தது. ஆனால் ஒரு சாடிக்கு போதுமான விளைச்சல். அத்துடன் இதே சாடியில் திரும்பியும் மீள்நடுகை செய்ய போகிறேன். ஏனென்றால் இன்னும் உருளைக்கிழங்கு விளைவதற்கு காலம் இருக்கிறது. இன்னும் 2 மாதம் இருக்குது. அதால் இதே சாடியில் நான் திருப்பியும் 4-5 கிழங்குகளை புதுசாக நாட்டி வைக்க போகிறேன். இது நாற்றுக்கிழங்குகள். அதே இடத்திலேயே திரும்பி வைக்கிறேன். இப்போது நீங்கள் பார்ப்பது 4 நாட்களின் பின்பு அது இப்போது நன்கு முளைத்து வளர்ச்சி பருவத்தை எட்டியுள்ளது. லீக்ஸ் மற்றும் வெங்காயத்தாள்.
3 விதமான பூசணி செடிகள் நாட்டியுள்ளேன். அதில் 2 நாட்டு ரகம், ஒன்று சவுதி பூசணி என்று சொல்லப்படுகின்றது. அது கூட நன்கு காய்த்துள்ளது. காய்களும் நல்ல பெரிதாக உள்ளது. இது சிறிய வெங்காயம், நன்றாக விளைந்துள்ளது. இது ஊடுபயிராகத்தான் நாட்டியிருந்தேன், தக்காளி மிளகாய் செடிகளுக்கு ஊடாக. இது நமது நாட்டு சோழன் ரகம். இங்கு விளையும் ஸ்வீட் கார்ன் ரகத்திலிருந்து முற்றுமாக வேறுபட்டது.
நீங்களே பார்க்கலாம் அதன் கலரையும் தோற்றத்தையும். காணொளியை தொடர்ந்து பார்த்ததற்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் எனது காணொளி தளத்துடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் சுவாரஸ்யமான காணொளிகள் உங்களை தேடி வரும். Thanks for watching video and follow my channel for interesting videos in the future.